பாக்ஸ் எடுத்துட்டீங்களா? அப்புறம் ஆமாம் சொல்லுங்கள். ரேட் மிஷின் அடியில் ஃபிட் பண்ணுறது சரி. தண்ணியோட இன்லெட் ஓஸ் மிஷினுக்கு ஒரு மேனுவல் கிட்ட எப்படி யூஸ் பண்ணுறது. ஃபில்டர்ஸ் இது வாஷ் பண்ணி முடித்தோன்னே க்ளீன் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு வாஷும். இது வீக்லி ஒன்ஸ் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பவர் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஃபஸி மோடு. அந்த மோடை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நீங்கள் எந்த அளவுக்கு கிளாத் போடுறீங்களோ அந்த கிளாத்துக்கு தகுந்த வாட்டர் லெவல் அதுவே செலக்ட் பண்ணிக்கிடும் சரிங்களா. சப்போஸ் நீங்கள் வாட்டர் லெவல் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா பவர் ஆன் பண்ணிவிட்டு வாட்டர் லெவல் நீங்களே டேரெக்டாகவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது ப்ரோக்ராம் மோடு. இது நார்மல் வாட்சில் தான் எப்போவுமே நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கனாலே நார்மல் மோடில் தான் இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ண ஒவ்வொரு மோடுக்கு சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சோக் மோடு, ஊற வச்சு துவச்சி அலசி காய வச்சு கொடுக்கும். அடுத்து டெலிகேட் மோடு, டிசைனட் சாரீஸ் ஒர்க்கடு சாரீஸ்லாம் போடுறதுனால டெலிகேட் மோடில் போட்டுருக்காங்க. இது குயிக் வாஷு. குயிக் வாஷை பொறுத்த வரைக்கும் அதிகமாக அழுக்கலாத துணி குழந்தைங்க துணிலாம் குயிக் வாஷில் போட்டுருக்காங்க. இது நார்மல் வாஷ் தான். 3 ஃபங்க்ஷனுமே ஒரே மாதிரி நடக்கும் சரிங்களா. இது வந்து 3 ஃபங்க்ஷனுமே தனித்தனியாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஒன்லி வாஷு, ஒன்லி ரின்ஸு, ஒன்லி ஸ்பின்னு. நீங்கள் வெளியே துவச்சிட்டு மிஷினில் கூட காய போட்டுக்கலாம் சரிங்களா. இது டப்பை க்ளீன் பண்ணுறது. இது சைல்ட் லாக் ஆப்ஷன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பட்டனை சேம் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைல்ட் லாக் ஆகும். இந்த டிஸ்பிளே ஆகும் சரிங்க. மறுபடியும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தால் அதே மாதிரி சேம் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிலீஸ் அவ்வளோதான். அது மாட்டுறது இது உங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்கம்மா சரிங்களா. இது உங்கள் டேப்பில் தான் கனெக்ட் பண்ணணும். இது வந்து உங்கள் மிஷினில் இல்லை. அந்த மிஷினுக்கும் டேபுக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கு. மிஷினில் இருந்து வர்றது எப்பவுமே 1 மீட்டர் தான் கொடுப்பாங்க. நாங்கள் கடைகளில் தனியாக 3 மீட்டர்ஸ் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. சரி ஓகே ப்ரோ, தேங்க்யூ.